விற்பனைக்குள்ள இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எம்எஃப் டிராக்டர் ஒன்று வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த எம்எஃப் டிராக்டரோட முழு விவரங்கள் பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். எம்எஃப்ல என்ன மாடல் டிராக்டர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 35 அப்படிங்கிற மாடல் டிராக்டர் தான். ஹெச்பின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த டிராக்டர் வந்து உங்களுக்கு வந்து 35 ஹெச்பி டிராக்டர் மட்டும்தான் வந்து கொடுக்குறதா வந்து ஓனர் வந்து சொல்லியிருக்காங்க. கேஜிவில் பொறுத்த வரைக்கும் வந்து கொடுக்கலன்னு வந்து சொல்லியிருக்காங்க. கேஜிவில் வேணும்னா அது பார்த்துக்கிட்டிங்கன்னா தனியாக வந்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மாடல் ஆஃப் தி இயர் வந்து என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டிராக்டர் வந்து 1996 மாடல் டிராக்டர். 1996 மாடல் டிராக்டர்லேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்டேரிங் தான் வரும், நார்மல் பிரேக்கு, சிங்கிள் கிளச் தாங்க வரும். ஓன் யூஸ்க்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பெட்டரான டிராக்டர்னே வந்து சொல்லலாம். புக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரண்ட்டில் இல்லை. ஓனர்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த டிராக்டருக்கு வந்து சிங்கிள் ஓனர் டிராக்டர் தான். இவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட விவசாய பயன்பாட்டுக்கு மட்டும்தான் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இந்த டிராக்டர் வந்து சொந்த பயன்பாட்டுக்கு வந்து வாங்கி பயன்படுத்துகிறவங்களுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல பெட்டரான டிராக்டராகவே இருக்கும். டிராக்டர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்க டிராக்டர் தான். டிராக்டரோட வீடியோஸு, பர்ஃபார்மன்ஸ் வீடியோஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வீடியோட கடைசியில் வந்து அட்டாச் பண்ணிக்கிறோம், நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஃபைனலாக வந்து என்ன ரேட் வந்து சொல்கிறாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1,35,000 ரூபாய் வந்து சொல்கிறாரு. 1,35,000 ரூபாய் வந்து சொல்கிறாரு. நீங்கள் வந்து ரேட் வந்து நேரில் போய் பார்த்து பேசலாம். இந்த டிராக்டர்னு வந்து இருக்கிற இடம் வந்து எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாயவரம் அப்படிங்கிற இடத்துல தான் வந்துருக்கு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாயவரம் அப்படிங்கிற இடத்துல தான் வந்துருக்கு. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அட்ரஸும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாம். நன்றி நண்பர்களே. இதே போன்று உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை நம்ம சேனலில் வந்து விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைக்குன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் வந்து உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.